நேயர்களுக்கு வணக்கம். சுந்தரி சீரியலில் அடுத்து என்ன நடக்க போகுதுன்னு பார்த்தீங்கன்னா, கூடிய சீக்கிரத்தில் சுந்தரி மேடம் அதாவது கலெக்டர் மேடம் வெற்றிவேலன் சாரை புரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறவங்க நம்ம சேனல் பொருள் இந்த வீடியோ பொருள் லைக்கை போட்டுக்கோங்க. நம்ம சேனலில் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சுந்தரி சீரியல் அடுத்து பார்த்தீங்கன்னா, இது மாதிரி போன எபிசோடில் பார்த்துருப்பீங்க, தெரிஞ்சிருக்கும். அப்பத்தாவும் தமிழும் இது மாதிரி அகில் வீட்டுக்கு போயிட்டு வந்திருப்பாங்க. அதாவது வெற்றிவேலன் சார் எக்ஸ் கலெக்டர் அவங்க வீட்டுக்கு போயிட்டு வந்திருக்காங்க. அது அவங்க வீட்டுக்கு வரத்துக்குள்ளே பார்த்திங்கன்னா, இவங்க இருக்காங்க கலெக்டர் மேடம் சுந்தரி மேடம் வீட்டுக்கு வந்துட்டுருப்பாங்க. நல்லா சூப்பராக பேசிகிட்டு இருப்பாங்க டிரைவர்கிட்ட. ஏன்னு கேட்டிங்கன்னா, சுந்தரி மேடமோட டிரைவர் ஒரு பை வச்சுருப்பார். அதாவது அந்த காய்கறி பை அவங்க வீட்டுக்கு காய்கறி பை நான் உள்ளே எடுத்துன்னு தரேன் அப்படின்னு ஒரு டிரைவரு. உடனே சுந்தரி மேடம் சொல்லுவாங்க, நீங்கள் கவர்மெண்ட்டில் எனக்கு கொடுத்த எனக்கு அப்பாயின்ட் பண்ண டிரைவர் தான், மற்றபடி நான் வேறு எதுக்கும் உங்களை யூஸ் பண்ண மாட்டேன் அப்படின்ற மாதிரி அவங்க கொஞ்சம் நல்ல விஷயமாகவே பேசியிருப்பாங்க. அது எல்லாருமே எல்லாருமே தெரிஞ்சிக்க வேண்டிய விஷயம். அது பேசியிருக்க உடனே இது மாதிரி அப்பத்தா வந்துட்டுருப்பாங்க. எட்டி பார்த்துட்ருப்பாங்க கேட்டு வெளியேருந்து. ஐயோ வந்துட்டாலே தாம் தூம் குதிப்பாளே, எங்கே போனீங்க ஏது பண்ணி கேள்வி மேலே கேள்வி கேட்பாளே அப்படின்னு புலம்பின்னு இருக்காங்க. உடனே பக்கத்தில் சுந்தரி மேடமோட குழந்தை கிண்டல் பண்ணின்னு இருக்காங்க அப்பத்தாவை. ஆமாம் கேட்பா, திரும்பி பதிலுக்கு பதில் பேசிகிட்டு இருக்காங்க. அது நல்லா பார்க்கவே நல்லா ஜாலியாக இருந்ததுங்க. அதே மாதிரி இவங்க உள்ளே போய் அப்பத்தான்னு எங்கன்னு கேட்டுக்கிட்டே இருக்காங்க சுந்தரி மேடம். அதுக்குள்ளே இவங்க அப்பத்தாவும் தமிழும் உள்ளே போயிடுறாங்க வீட்டுக்குள்ளே. போயிட்டு எங்கே போயிட்டு வரீங்க அப்படின்ற மாதிரி சுந்தரி மேடம் கேட்குறாங்க. சுந்தரி மேடம் சொல்கிறாங்க, இது மாதிரி உண்மையை சொல்லுங்கள் அப்படின்றாங்க. இவங்க அப்பத்தாவும் தமிழும் சொல்கிறாங்க. அப்பத்தா சொல்கிறாங்க, தமிழ் கம்முன்னே இருக்காங்க. அப்பத்தா சொல்கிறாங்க, கோயிலுக்கு போயிட்டு வரோம் அப்படின்றாங்க. உடனே அப்படியா கோயிலுக்கா போயிட்டு வரீங்க, இரு இப்போ தெரியும் அப்படின்ற மாதிரி சுந்தரி மேடம் தமிழ்கிட்ட கேட்குறாங்க. கோயிலுக்கு போனியா, சாமியை கும்பிட்டியா, என்ன சாமியை கும்பிட்டா அப்படின்னு கேட்குறாங்க. உடனே தமிழ் சொல்கிறாங்க, என்ன அப்பத்தா பொய் சொல்லக்கூடாது, உண்மையை தான் சொல்லணும் அப்படின்றாங்க. உடனே தமிழ் உண்மையை சொல்லிவிடுவாங்க. இது மாதிரி அகில் வீட்டுக்கு போயிட்டு வந்தோம் அப்படின்ற மாதிரி ஜாலியாக சொல்லுவாங்க. உடனே சுந்தரி கேட்பாங்க, அவன் வீட்டுக்கு எதுக்கு போனீங்க அப்படின்ற மாதிரி அகிலை கேட்க மாட்டாங்க. வெற்றிவேலன் செய்கிறதானே அவங்க தப்பாக புரிஞ்சுருக்காங்க. நம்ம கூட நல்லதாக புரிஞ்சுக்கிட்டோன்னு நினச்சிக்கிட்டோம், பிஏ புரிஞ்சுக்கிட்டது மாதிரி. ஆனால் இன்னும் வெற்றிவேலன் சாரை சுந்தரி மேடம் இன்னும் புரிஞ்சிக்கல. எப்போ தான் புரிஞ்சுப்பாங்கன்னு தெரியல, வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். அதுக்கப்புறம் கோவமாக சொல்கிறாங்க, இது மாதிரி ஏன் அவன் வீட்டுக்கு போனீங்கன்னு கேட்டதுக்கு அப்போ சொல்கிறாங்க, நான் ஒரு விஷயமாக போனேன், அதெல்லாம் உனக்கு புரியாது, உனக்கு தான் எல்லாம் தெரியும் நினைக்காது அப்படின்ற மாதிரி அவங்க கோச்சிக்கிறாங்க. உடனே இவங்க சுந்தரி மேடம் சொல்கிறாங்க, அவன் மேலே கேஸ் இருக்குது, கிரிமினல் கேஸ் இருக்குது, நீ என்னென்னா சஸ்பென்ஷனில் இருக்க வீட்டுக்கு போய்ட்டு வந்திருக்க, கொஞ்சம் கூட நல்லதில்லை அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. உடனே அப்பத்தா கேட்குறாங்க, உனக்கு தான் எல்லாம் தெரியும்னு நினச்சிக்காத அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. சரி போ உனக்கு அப்படின்னு சொல்லிட்டு அப்பத்தா விளையாட்டுத்தனமாக கோச்சிக்கிறாங்க. அதே மாதிரி சுந்தரி மேடம் சொல்கிறாங்க, அப்பத்தா ஒரு ஜூஸ் எதாவது கலந்து கூட அப்படின்றாங்க. உடனே அப்பத்தா சொல்கிறாங்க, இதுக்கு மட்டும் தான் அப்பத்தா தேவை அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கிச்சனுக்கு போகிறாங்க. இந்த சைடு பார்த்திங்கன்னா சுந்தரி மேடமும் தமிழும் உட்காந்து பேசிகிட்டு இருக்காங்க. என்ன பேசிகிட்டு இருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, அது சொல்கிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணி அதில் ஆள் கொடுங்க. என்ன சொல்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, சுந்தரி மேடம் கிட்ட அங்கே போகும்போது என்ன நடந்ததுன்னு தெரியுமாம்மா உனக்கு அப்படின்ற மாதிரி தமிழ் ஆசையாக கேட்குறாங்க. என்ன சொல்கிறாங்க, என்ன நடந்தது அப்படின்னு சுந்தரி மேடம் கேட்குறாங்க. உடனே இவங்க தமிழ் சொல்கிறாங்க, அவன் ட்ரெஸ்ஸு ஜெட்டி மட்டும் போட்டுக்கிட்டு இது மாதிரி எண்ணெய் தேய்ச்சி குளிக்கிறாங்க, அவங்க அப்பா நல்லா ஜாலியாக விளையாடி தேய்ச்சி விட்டுக்கிட்டு இருக்காங்க அப்படின்ற மாதிரி சந்தோஷமாக சொல்லிவிட்டு, இன்னொரு சைடு உடனே மூஞ்சி மாறுது. ஏன்னு கேட்டிங்கன்னா, இது மாதிரி எனக்கும் ஒரு அப்பா இருந்தால் இது மாதிரி தானே குளிக்க ஊற்றிருப்பார்ல அப்படின்ற மாதிரி ஃபீல் பண்ணுறாங்க தமிழ். அதை பார்த்து சுந்தரி ஃபீல் பண்ணுறாங்க, எனக்கு ஒரு அப்பா இருப்பார், நீ தான் போய் சொல்கிற, எனக்கு அப்பாவை காமி, எனக்கு அப்பா காமி, உங்ககிட்ட பேசவே மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு கோச்சிக்கிட்டு போகிறாங்க. வெயிட் பண்ணி பார்க்கலாம் நேயர்களே, தமிழுக்காகவாது வெற்றிவேலன் சாரை கல்யாணம் பண்ணிப்பாங்களா இது மாதிரி சுந்தரி. எப்படி அவங்க அப்பத்தா வாயிலேருந்து வந்துடுச்சு, சுந்தரி மேடமோட அப்பத்தா வாயிலேருந்து அவங்க வெற்றிவேலன் சாருக்கு ஒரு கல்யாணம் பண்ணி வைக்கணும் அப்படின்ற மாதிரி ஒரு வார்த்தை போயிடுச்சு. நம்ம வெயிட் பண்ணி தான் பார்க்கணும் இவங்க 2 பேரும் கல்யாணம் நடக்குதா. முதல்ல அவங்க புரிஞ்சுக்கணும் வெற்றிவேலன் சாரை. புரிஞ்சுக்கிட்டதுக்கப்புறம் நல்லவரும் புரிஞ்சுக்கிட்டதுக்கப்புறம் கல்யாணம் பண்ணிப்பாங்களா இல்லைன்றதை நம்ம காத்திருந்து தான் பார்க்கணும். அட்லீஸ்ட் தமிழுக்காக தான் கல்யாணம் பண்ணிக்கணும்னு நினைக்கிறவங்க நம்ம சேனலில் கமெண்ட் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோ சந்திக்கலாம் நேயர்களே. காத்திருங்கள் அவளுடன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.